நாங்க வந்து ரதியம்மாவோட வந்து மீன் வாங்க போறோம். அம்மா அம்மா என்ன ஆத்தி குட்டி நம்மள பேரம் போலக்கா கட்டத்தூள் போட்டு சோறு சினாய் அந்த மாசி சம்பளுக்கு வர மீன் தோளும் முப்பத்தோளும் போட்டு பிரட்டி போட்டு அப்புறம் என்ன செய்யலாம்னு சொன்னா அவிக்க காட்டுறீங்க விளையாட்டுண்டு கேஸ் நிப்பாட்டி பட்டான் போடு என்ன பையன் கத்தி வச்சிங்க கண்ணுல ஊத்தியான் வந்து ரதியம்மாவோட வந்து மீன் வாங்க போறோமே அதாவது மட்டக்களப்புல வந்து வளையான்னு சொல்லுவாங்க பாப்போமே நாங்கள் ஓமா வளையாவோ தூங்குவாப்பா இந்த போய் உப்பு காட்டில ஐதரா ஐஸ் கட்டிடா அம்மா அம்மா என்ன ஆத்தி குட்டி நம்மள பேரம் போலக்கா இப்படி இப்படி தூக்குங்க அம்மா ஊத்துக்குறாங்க வளையா வள காடி தூக்குறா அண்ணா இது எத்தனை கிலோ வரும் அது 6 கிலோ வளையா அப்பா ஐயோ கை முடி போய் செம்ம வெயிட் ஓகே அடுத்து என்ன மீன் சொன்னாங்க அண்ணா விட்டுறாரு இது வந்து திரளி பிடிக்க மீன் அதான் வந்து குழந்தை கிட்ட வச்சிருக்கிறாங்களா இந்த மீன் வந்து சாப்பிடுறாங்க வேணும் திரளி மீன் அண்ணா வளையா வெட்டுறாங்க பாப்போம் எப்படி வெட்டுறாங்கன்னு அண்ணா 1 கிலோ 1000 ரூபாய் போடுவீங்களோ ஓகே பொரியல தாங்க சதையா தாங்க பொடிச்சு சாப்பிட்டு ஜாழ்ப்பாணம் போல கொடுவோம் அங்க வந்தனால சூற மீன் சொல்றாங்க அப்ப இது சூற இல்லையோ அந்த மண்டை நரிக்கலாம் அந்த கோடு இதுக்கு வந்து அப்படி நீட்டா இருக்கு மலையாவுக்கு சூறைக்கு வந்து இப்படி இந்த மாதிரி போடுறதுக்கு ஒரு இதெல்லாம் வித்தியாசமா இருக்குன்னா நம்ம புருவம் உள்ளுக்குள்ள கருப்பா இருக்கும் சூறைக்கு இண்டே தான் நான் பார்க்க உங்களுக்கு பெரிய மீன் 6 கிலோ அவங்களுக்கு மீன் வெயிட் என்ன ஒட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல கத்தி இது 5 கிலோ கொஞ்சம் பெருசு என்ன நான் பொரிப்பேன் மரியாதை பொரிக்க தான் போகணும் 1 கிலோ ரவுண்ட் ரவுண்ட் நோட்டு இங்கே அந்த தூரம் தானே நம்ம ஊரில் வந்து நிற்கிறீங்களா என்ன விட்டு வந்து இப்படி கருப்பாக இருக்கும் ஓ புல்லா கருப்பா இருக்கும் ஆமாம் ஆமாம் இது கொஞ்சம் குறைவாக இருக்கு இதில் கருப்பு ப்ரோ அதே மாவட்டம் வந்து 4வது நாள் நாங்கள் சூறை பொரியல் நல்லா இருக்கு மீன் பட்டுற பாக்கணும் நல்ல கூர் கட்டி அப்படியே பொரிக்கணும் பொரிச்சிட்டு மரத்துக்கு மேலே இருந்து சாப்பிடணும் ரதியம்மா வாங்க வளையா பொரியல் வட்டி தாங்க தள்ளி நைஸாக விட்டு போடும் பிஸ்குஸ் கொண்டு வர ஆனால் உண்மையிலே இங்கே வந்து சமைப்பாங்க அந்த கட்டத்தூள் எல்லாம் போட்டு ரசிக்கறி மாதிரி இருக்கும் வித்தியாசமான ஆனால் இங்கே எல்லாம் கேட்டுக்களே வருது என்ன மரக்கறி வாண ஓடியான வளையா உங்களுக்கு பிடிச்ச வளையா வாங்க வாண இந்த ரதியம்மாண்ட கையால் ஒரு பிடி ரதியம்மாண்ட பொடிச்சு தர போகிறாங்களா ரதியம்மா வளையா பொரியல் அடுத்த வளையா கொண்டு வர ஆமா 2வது வளையா வளையா
ஆமாம் வெட்டணுமா சரியம்மாக்கு என்ன மீன் வேணும் வலையா வேணுமோ குளையா வேணுமோ இது வந்து 2.5 கிலோனாக்கா இப்படி எவ்வளோ போட்டாங்க 1800 ரைட் இந்த ஒரே வலையாதான் 100 ஃபுல்லாக வெட்ட போடுங்களா ஓகே சரி சரியா அக்கா வெட்ட பாப்போம் வலையா வலையா வலை என்ன அதிகமாக வேண்டிய ஒரு பிடி குடும்ப ஃபேமிலியே வந்துருக்குது வலையாக்கா இங்கே நான் எழுந்துடலாம் நல்ல கத்தி உண்டு என்ன போட்டு நினைக்கிறேன் இந்தியனை தேவைப்படும் அதிகமாக பிரெட் வலையா பொடிச்சு வேணா கட்டத்தூள் போட்டு சோறு இல்லை கத்தலாம் வலையா வலையாண்டு ஆக்கெல்லாம் மறையணும் ஆனால் உண்மை நல்ல இலவாக இருக்குன்னு இதுலேயே கொண்டு வந்து வெட்டி தரோம் சரி அந்த மீனை போட்டு அவர்கிட்ட ஆகணும் அப்படி காட்டு நாங்க வெட்டுறது கொஞ்சம் கொழு கொழுத்து போடும் ஆனா இவங்க வெட்டுறது துண்டு துண்டா தருவாங்க அடிச்சு விடுறாரு ஆக்கர்ல அடிச்சு விடுறாரு வர மாட்டேன் எப்படி வெட்டு பண்ணுங்க அவருக்கு அதிகமாக வச்சு தந்தவா நல்லா இருந்துச்சு தலையை கொத்தி சொதி வச்சவா மீனை வந்து கலவப்புறம் வலையா வலையாவ வலையா ரதியம்மாக்கு வேணுமா வலையா மீன் நாளும் ரதியம்மா வலையாதானே இது வந்து காக்காது சும்மா சொல்றோம் வலையா வலையா நைஸ் அவரி தானே ஆ பொரிக்கிறனாலும் அவிச்சிடும் பொரிக்கிறது அவிச்சு போட்டு பொரிக்கிறது அரிக்கிறேன் ஆ அப்போ இதை அப்போ அவிக்கணுமா நல்ல சாஃப்டாக இருக்கணும் அவிச்சு போட்டு பொரிச்சா எண்ணெய் முடியாது எண்ணெய் எடுக்க அவிச்சு பொரிச்சா அவிச்சு போட்டு பொரிச்சா தான் நல்லா எங்களோட வீடியோவில் வந்து ஒரு ஆள் கேட்டிருந்தார் அதிகமா மாசிச்சம்பல் போடுற முறை காட்டு மனுஷியா காண்டு ஆனால் உண்மைக்கு இன்றைக்கு வந்து எங்களுக்கு டைம் இல்லை மாசிச்சம்பல் போட்டு காட்டுறதுக்கு ஆனாலும் கண்டிப்பாக நான் யாழ்ப்பாணம் போய் போடுவேண்ணா அதெல்லாம் படிமுறை தெரிஞ்சுட்டு எங்களுக்கு என்ன அதிகமாட்ட வந்து வித்தியாசமான சமையலை பழகிட்டேன் புரியுதானே நான் போய் இது என்னன்ற சொன்னா என்ன ரதியம்மா சினாய் வெட்டி போட்டாங்க அரைவாசியை இந்த சட்டிக்குள்ள வழியா கழுவிட்டு வந்தேன்டா அவிச்சேனா ஆனால் சகுடு எல்லாம் இந்த சிம்பிளாக உரிச்சு எடுக்கிறார் அப்படியே இதோ நைஸ் அவர் இது நெசத்தில் சரியான தசை தானே அதிகமாக இப்படி உரிக்கிற நீங்கள் ஆ இல்லை மீன் வெட்டைக்குள்ளே வந்து எடுக்கிற இல்லையா அது மேலே செவலை தட்டி போட்டு ஆ செவல் செவல் சரி இப்படி தான் இப்போ இது மீன் வந்து கழுவுறேன்னு சரி நாங்கள் கழுவிட்டு பொறிச்சிட்டு பார்க்கலாம் வடிவா வெட்டி கழுவியாச்சு என்ன அடுத்தது என்ன செய்யப்படுறோம் மஞ்சள் தூள் இதோட அந்த மாசி சம்பலுக்கு வர மீன் இல்லை இல்லை அது வந்து ஆமையும் ஆமையும் நல்லா நிறைய வெம்படி இப்போ அதான் சும்மா கடையில் ஆமையில மாசி எடுத்து சும்மா என்ன நீங்கள் உப்பு தண்ணி உப்பு தண்ணியா உப்பு தண்ணி வித்தியாசமான முருகன் இதை இப்போ என்ன செய்யப்படும்டா ஒரு கப்பி கட்டி கவனம் நம்ம முள்ளு வேணும் இதுக்கு முள் இல்லையே முள் இல்லையா இல்லையா கிடந்தாலும் லைட்டாக சாப்பிட முள்ளுப்பா என்ன
ரைட் மஞ்சத்தூளும் உப்பத்தூளும் போட்டு பிரட்டி போட்டு அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னா அவிக்க போறோம் அவிச்சுட்டு பொரிக்கும் தண்ணி காணுமா அவிய காணுமா ரைட் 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 அது வந்து அவியட்டு நாங்க அவிஞ்ச அப்புறம் பொரிக்க ரைட் இப்ப மீன் வந்து அவிஞ்சோன்றிருக்கேன் கொத்த கொத்தண்டு அவியுது என்னண்டு கொத்த கொத்தண்டு அவிதான் கொத்த கொத்தண்டு அவி லைட்டை போடும் விளையாட்டுண்டு விளையாட்டு என்ன எப்படி வருவீங்க இது பொரிக்கணும் போட்டு அவிக்கிறோம் அவிச்சிட்டு தான் பொரிக்க போறோம் இப்போ நாங்கள் பொரிச்சிட்டு சாப்பிட வைப்பேன் பொரிக்க சாப்பிடுவோம் ரைட் வடிவா சாப்பிடுவோம் வேணாமா சரி இப்போ மீன் வந்து அவிஞ்சிட்டு என்ன தெரியுமா இனிமேல் நாங்கள் எண்ணெய் வந்து கீட் பண்ணிட்டு இருக்காங்க அடுப்பில் வச்சுக்காங்க தெரியுமா இப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா வளையாவை ஒன்றுண்டா போட்டு கேஸ் போட இல்லை இது சூச்சு அது போட்டு தாங்கடா நல்ல கீட்டில் வைக்கக்கூடாது 90ஆம் ஆண்டு வாங்கினதாச்சு வளையா குட்டி எங்க இதுக்கு சின்ன ஊர்லையே என்ன கீழே அடுப்பு ஸ்லோவில் இருக்கு சரியா சில யாரை போய் காட்டுறீங்க யாரை போய் காட்டுறீங்களா அதிகமா நாங்கள் அப்படித்தான் அப்போ என்ன முடியலையோ என்ன விடாம ஒரு சட்டியில் அது கீட்டாகுது இதுக்கு கணக்கு என்னது இல்லைனம்மா அது மிஞ்சி வந்தேன் ஏனண்டா அது கொழுப்பு தானது மீன் மிஞ்சி நான் தான் எடுக்கக்கூடாது குடிக்கும் குடிக்கிறது எடுக்கக்கூடாது திரும்ப கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் இப்போ பயத்துல அதை கொண்டு ஊத்த சரி என்ன தெரியுமா அதானே நான் இப்படி அவிச்சு போட்டு டக்கண்டு பொறிச்சு பொறிச்சு எடுக்கிறேன் ஆனால் உண்மை அது வந்து இலவோட இவ்வளோ காணும் என்னண்ணா இது வந்து பொரியுது இப்படி நாங்கள் எல்லாத்தையும் பொறிப்போம் என்ன பொறிச்சு எடுத்துட்டு பார்ப்போம் என்ன மாதிரி மீன் பட்டி பொறிச்சு கலச்சி சேர்த்தோம் முதலாவது பொரியல் எனக்கு தானே கொக்கால் அது அந்த பொரிவடாது ஆனால் கொஞ்சம் எண்ணெயில மீன் போட்டுனாங்க அது கொழுப்பு பொரியுது அப்போ என்னண்டா இது அவிச்சு போட்டு பொறிச்சா பக்காண்டு பொறி அதான் எண்ணெய் எடுக்காத விளையாட்டுண்டு மலையா பீஸ் இப்போ நான் சின்ன மீன் தான் சாப்பிடுறேன் அதே மாதிரி நெத்தலி செம்பாரு அப்படி சாப்பிடணும் தானே வளையா மீன் சாப்பிடுறது அதிகமா சாப்பிட்ற குறைவு அதிகமா சாப்பிடுவா அதேமா இதுக்காண்டி சொல்லல பிடிச்சிக்க தண்ணி வச்சு டெய்லி குடிக்காதுங்க கூடாது இப்போ எல்லாம் நிப்பாட்டியாச்சுண்ணே கேஸ் நிப்பாட்டி பார்த்து தான் போடு என்ன பையன் ஆனால் என்னண்டா இங்கே ஒரு 3 நேரம் சோறு சாப்பிட்றது கூட அவங்க அப்போ அதனால காலையில சோறு ஆக்கினா ஒரு நாள் பொழுது கழிஞ்சிடும் எங்களுக்கு அப்படி இல்லை எங்களை 3 நேரம் திரும்ப சோறு அதிகமாக வந்து இப்போ வர அதிகமாக வந்து இப்போ சோறு அதிகமாக இப்போ 3 நேரம் சோறு வந்து குறைச்சிட்டேன் இடியப்பம் பான் பான் அந்த பான் நேற்று நல்லா இருந்ததுமா நல்ல சின்ன குட்டி பான் நல்லா சொட்டா இருந்தது இப்போ நாங்கள் அதே மாதிரி எல்லாத்தையும் பொறிச்சா அப்புறம் இப்போ நாங்கள் வந்து மீன் பொறிச்சாச்சுன்னா அதேம்மா மீன் பொரியல் இதான் வந்து இப்போ நாங்கள் அதிகமாக சாப்பிட்டு பார்க்குறோம் அப்படி இருக்கேன் அப்படி சொல்லல அது தீச்சுங்க ஒரு அதிகமாக அம்மா மலை மண் விட எல்லா மீன் போய் தீடுங்க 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 அவன் என்ன போய் தாங்க நல்லா கொண்டு அப்படிலாம் கொடுக்கல இங்கே ரதியம்மா ஆமாம் ரதியம்மா தீத்துங்கம்மா முள்ளோட அப்பா இது முள் இல்லைம்மா சாப்பிடுங்க எப்படி ரதியம்மா அவளுக்கு பழகிட்டு தானே வேற லெவல் நானல்ல பொறிச்சது அவ சொல்ல இங்க ஒரு ஆள் பாத்தீங்கன்னா பானோட நிக்குது மீனை பார்த்துக்கொண்டு மீனுக்கு வெயிட்டிங்க பொறிச்ச மீனுக்கு மீனுக்கு வெயிட் பண்ணுது கொடுக்க மாட்டோம் ஒரு கதையை பச்சை மீன் எடுத்து உன்னோட வஞ்சி
இந்த மீன் எப்படி சாப்பிடலாம் தெரிஞ்ச அப்படியே இதெல்லாம் கலட்டலாம் ரதிமா தீத்துருங்க எதுக்கு வாய கேமரா வச்சா பூரா பிடிக்க பாருங்க என்ன சரி நான் முடிச்சிடுவோமே வீடியோ வைக்காரு போய் குளிக்கணும் ரைட் ரதிமா கவனம் கத்தி வச்சிங்க கண்ணில் ஊற்றணும் அம்மைக்குமே மீன் பேர் வந்து பாரு லெவலில் இருக்கேண்ணா கத்தி என்ன இருக்கு நல்ல கூடுமே நான் இதெல்லாம் பாரு அதிகமாக இந்த வெங்காயம் விட்டுறேண்ணா திருக்கோயில் ஜாலியாக்கா திருக்கோயில் ஜாலினியக்கா திருக்கோயில் ஜாலினியக்கா தெரியும் எனக்கு ரைட் சரி அப்போ உண்மைக்குமே நாங்கள் இங்கே வரும்போதெல்லாம் ரதியம்மா வந்து எங்களுக்கு இப்படி மீன் போட்டு தருவோம் ஆனாலும் இது வந்து நாங்கள் இப்படியே காலையில் தான் இந்த மீன் வந்து கூப்பிட்டப்போ எனக்கு ஒரு ஞாபகமாக வந்துச்சு அப்போ பான் இருந்தது அப்போ பானோட பொரிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமென்னு தெரியும் அப்போ அதனால வந்து நாங்கள் வந்து மேலே பொரிச்சு வச்சுக்க மேலே இந்த மீன் வந்து வேறு லெவல் அது மீனண்டே சொல்லலாத ஒரு சிக்கன் டேஸ்டாக இருக்குது அப்படி ரச்சி மாதிரி இருக்குது நல்லா இருக்குது ரஜ்ஜி சாப்பிட்ற அந்த புலோயில கோழி கிருஷ்ணா வந்து விரும்பி கொடுக்கலாம் சாப்பிடுவாங்க நாட்டுக்கோழி அடிக்கல நம்பர் 1 சேமா வக்கியா இருக்குமா முடிஞ்சிடுங்க நீங்க சாப்பிட கொடுக்கலாம் இல்லையா சாப்பிட்டு படியாரு சாப்பிடுங்க முடிஞ்சிட்டு வீடியோ முடியும் ஓகே உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து 4ஆம் நாள் 5ஆம் நாள் தானே 5ஆம் நாள் வந்து ரதியம்மாவோட சேர்ந்து 4 நாள் சாரி 4 நாளோ இந்த ஒரு 4 நாள் நாங்கள் புதன்கிழமை வந்து நாங்கள் சனிக்கிழமை 4 நாள் அப்போ உண்மை இந்த 4ஆம் நாள் வந்து இன்னைக்கு விடிய காலையில் ரதியம்மாவோட சேர்ந்து இந்த மீனை வெட்டி கழுவி நல்ல விதமாக பொரிச்சு சாப்பிட சந்தோஷமா இருக்குது புதன் வியாழன் வெள்ளி சனி சரி அப்ப உண்மையில சந்தோஷமா இருக்குது இதுல நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இந்த மீன் தேவைன்னு சொன்னா யாராச்சும் ரதியம்மாவோட தொடர்பு கொண்டா ரதியம்மா வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பேன் அதாவது வெளிநாடா இருந்தாங்க உள்நாடா இருந்தாங்க அவர் அதுக்கு ரதியம்மா என்ன பண்ண சொல்லியிருந்தா வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க யாரா இருந்தாலும் இப்படி மீன் வாங்கி இந்த முறையில் அதிகமாக பொரிச்சு கொடுப்பாங்களாம் ஆனால் உண்மையில அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்திருக்கு எனக்கே உண்மையாக சொல்ல போனால் பேரில் நான் அப்படி மீன் பொரியல் சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்போ நாங்கள் இது வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம் மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம் பாய்